Krishna Krishna Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna Mataji, Hare Krishna Prabhuji. Hare Krishna. நம்ம ஆரம்பிச்சுடுவோம் கிளாஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரே நிமிஷம் மாதாஜி. துர்கா மாதாஜி, ஷினி மாதாஜி ஹோஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் ஷேர் பண்ணணும்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஷினி மாதாஜி வந்திருக்காங்களா? ஆமா மாதாஜி. அவங்கள கொஞ்சம் ஹோஸ்ட் பண்ணிடுங்க மாதாஜி. அவங்க தானே ஸ்கிரீன் ஷேர் பண்ணணும். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. இது லைவ் போயிட்டு இருக்கு. லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா துர்கா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ரேவதி மாதாஜி. பிரணாம்ஸ். ஹரே கிருஷ்ணா. நினைவிருக்க என்ன துர்கா மாதாஜி மறந்துட்டேளா? இல்ல நினைவிருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதான் ரொம்ப வருஷமா மறந்துட்டேளா, ஒரு மாதிரி ரிமைண்ட் பண்ணலாம். மாதாஜி இல்ல அதெல்லாம் நினைவிருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லைவ் போயிட்டு இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம கிளாஸ் ஆரம்பிச்சுடலாமா? இப்போ ஸ்லைட் காமிக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம். ரேவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நீங்க 9th சாப்டர் வரைக்கும் எடுக்கணும்னு சொன்னாங்க மாதாஜி. துர்கா மாதாஜி. தெரியும். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பிரணத்தி யாரா படிக்கிறீங்களா? யார் படிக்கிறீள்? பிரணத்தி. இதுக்குள்ள பிரணத்தி படிங்கோ. யாரா பிரணத்தி சொல்றீங்களா? யாருன்னா நியூ டிவோட்டிஸ் பிரணத்தி தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ் தெரியுமா? நியூ டிவோட்டிஸ். நேத்து யாரோ பிரணத்தி பாடினாள். நான் தான் பாடினேன். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஆனா எனக்கு ஸ்கிரீன் ஷேர் பண்ணாக்கா படிப்பேன். சரி சரி. ஸ்கிரீன் ஷேர் பண்றீங்களா மாதாஜி? பண்றேன். பண்றேன் பண்றேன். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன மாதாஜி ஏதாவது ப்ராப்ளமா? வரமாட்டேங்கிறது. ஆமா மாதாஜி. இந்த நெட்வொர்க் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு மாதாஜி. ஓகே ஓகே ஓகே.
ஸ்கிரீன் ஷேர் பண்ணாம யாருக்கான்னு தெரிஞ்சாக்க சொல்லலாம். சொல்லட்டுமா? ஓகே, ஷேர் ஆகுது இல்ல மாதாஜி? வந்துருத்து. சொல்லட்டுமா? ஸ்கிரீன் ஆ, வந்துருத்து. படிங்க மாதாஜி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகய சசுர்உன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं तथादि स्वपदान्तिकं वन्दे अहं श्री गुरोः श्रीयुतपथकमलं श्रीगुरून् वैष्णवांस च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्विदांश्च हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पदे गोपेषु गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्त काञ्चन कौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय ओ ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरसन्धिराय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपादाय कृष्णोप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्यदेशतारिणे पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिम्. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. जय श्री ஹரே कृष्ण. கிருஷ்ணா. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. ரொம்ப Thank you, நல்லா சூப்பர் மாதாஜி. பண்ணு. அடுத்த ஸ்லைட் காமிக்கிறீங்களா மாதாஜி? நம்ம இன்னைக்கு மூணாவது நாள். இப்ப மூணாவது நம்ம சாப்டர் படிக்க போறோம். அதனால நம்ம இதுல என்ன படிக்க போறோம் பார்த்தோமா? நம்ம இந்த பகவத்கீதை அத்தியாயம் 3 கர்மயோகத்தை பத்தி நம்ம படிக்க போறோம். இந்த அத்தியாயத்துல பகவத்கீதா அத்தியாயம் 3 சுயநற்ற செயலின் கலை. நம்ம இது ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா மங்களூர் குலையிலேருந்து நம்ம இது நம்ம எல்லாரும் அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அவர் பிரபுபாதா அவர் தான் ஸ்தாபனர். அவர் தான் இல்லைனாலதான் எல்லாம் இதெல்லாம் நடக்கிறது. இஸ்கான் உங்களுக்கு தெரியும், அவர் எவ்வளவு டெம்பிள் கட்டினார் எல்லாம் பண்ண. அதே மாதிரி நாமனிஷ்ட பிரபுஜி பிரசிடென்ட் ஆஃப் குலை, அவரால் எஃபர்ட்ஸ் தான், ஃபுல் ஆஃப் எஃபர்ட் அவர் தான் பிரசிடென்ட். அவரால் தான் நம்ம ஜூமோட இதெல்லாம் எல்லாம் பார்க்க முடியுது. அதனால அவர் தான் ஃபுல்லா அவர் தான், அவரோட தான் அவ்வளோ அழகா கோவில கட்டியிருக்காரு. முடிச்சதுன்னா நீங்க அப்புறமா நான் அதை பத்தி சொல்றேன், கோவிலை பத்தியும் சொல்றேன். அப்புறம் நான் என்னோட எல்லா குரு நாமனிஷ்ட பிரபுஜி பிரபுபாதா சுவாமி எல்லாரையும் என்னோட சிக்ஷா குரு, என்னோட குரு, என்னோட முதலிருந்து யார் இருக்கா அவருக்கு எல்லா சிக்ஷா குருவுக்கும் எனக்கு யாரெல்லாம் சொல்லி கொடுத்தாலும் எல்லாரையும் தாழ்மையா வேண்டிண்டு இந்த கிளாஸை நான் ஆரம்பிக்கிறேன். நம்ம இதுல கர்மயோகம் படிக்க போறோம். அது பகவத்கீதா அத்தியாயம் 3 சுயநலமற்ற செயலின் கலை. நம்ம இதுல என்ன படிக்க போறோம்? சுயநலம் இல்லாம நம்ம எப்படி செயல் பண்ணுறது, அதுதான் நம்ம இதை பத்தி படிக்க போறோம். அடுத்த ஸ்லைடு மாஜி. இப்போ நம்ம 3.1 இது பண்ண போறோம். இது யார் யாராவது டிவோட்டி படிக்கிறீங்களா? நான் படிக்கட்டுமா? படிங்க மாஜி.
अर्जुन अर्जुन उवाच ज्यायसि चेत्कर्मणस्ते मता बुद्धिर्जनार्दन तत्किं कर्मणि कोरे मां नियोजयसि केशव. அர்ஜுனன் கூறினான், ஜனார்தனனே, கேசவனே, பலன் நோக்கு செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப நல்லா படிச்சு. தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுன உவாச்ச, இதுல என்ன சொல்றாருன்னா, அர்ஜுன் கேக்குறார், பகவானே, ஜனார்தனனே, கேசவனே, பலநோக்கு செயல்களுடைய புத்தி சிறந்தது என்ன என்று சொன்னாலா இந்த கோரமான இந்த போரில் எங்களை ஏன் நீ பலவீனமாக என்னை ஈடுபடுத்தீங்கன்னு கேட்கிறார் அர்ஜுனன். அப்ப அவர் சொல்ற, நம்ம முந்தைய அத்தியாயத்துல என்ன பார்த்தோம்? ஜடத்துன்பம் என்று பெருக்கடலிலிருந்து எப்படி ஒரு நண்பனான அர்ஜுனனை காப்பாற்றணும் என்று புருஷோத்தமன் முதற் கடவுள் கிருஷ்ணர் எல்லாத்தையும் இது பண்றார், விளக்க அவர் ட்ரை பண்றார் அர்ஜுனனை. அதே மாதிரி புத்தியோகம் அல்லது கிருஷ்ண உணர்வே தன்னோட வழியான எது சிபார்சு செய்கிறார்? புத்தியோகம் தான் அந்த கிருஷ்ண உணர்வே யாரு கிருஷ்ண உணர்வுல இருக்காளோ அவளாலதான் சிபார்சு செய்யப்படுகிறார். இது இந்த கிருஷ்ண உணர்வு என்னன்னா, நம்ம சோம்பலாக தவறாக எல்லாம் நிறைய பேர் புரிஞ்சுக்கிறார் இந்த கிருஷ்ண உணர்வு. அது அந்த தவறான என்னன்னா, சில பேர் கிருஷ்ணரை திருநாமங்களை கூட ஜபித்துக்கிற அப்புறம் கூட கிருஷ்ணாவோட நிலையை அடைவதற்காக ஒரு தனிமையாக இடத்துக்கு போக விரும்புகிறார். ஆனா அந்த கிருஷ்ணாவோட தத்துவம் அது மாதிரி பயிற்சி பெறவே பெறாது. தனிமையான இடத்துல போனா கூட கிருஷ்ணோட திருநாமங்களை ஜபிச்சா கூட அவர் தனியான இடத்தில் அவர் அறியாத அப்பாவி ஒரு மக்களிலிருந்து இது ஒரு மரியாதை ஒருவன் பெற எல்லாரும் சுறுசுறுப்பாக வாழ்விலிருந்து எல்லாம் ஓய்வை பெற்றியும் தனிமையான இடத்துல தவங்களை செய்வதே பக்தி யோகம் என்று புத்தி கொண்ட ஆன்மீக முன்னேற்றம் அடைதல் என்று நம்ம கிருஷ்ணா உணர்வுல இந்த அது மாதிரி அர்ஜுனன் தப்பா நினைச்சுட்டு இருக்கான். அது மாதிரி இல்ல. ஆனா கிருஷ்ணா உணர்வில் ஷாக்காக வச்சுட்டு எப்படி போரிடல இருந்து சாமர்த்தியாக தப்பிக்க விரும்பலான்னு அர்ஜுனன் யோசிக்கிறான். ஆனா நேர்மையான விஷயடனா இருந்தானா இந்த விஷயத்த குருட்ட சொல்லியிருந்து நான் என்ன செய்யணுங்கிறது அவர் கேட்கிறாரு. இப்போ ஏன்னா அவரே குழப்பமா இருக்காரு, என்ன பண்றேன்னு தெரியல. அப்புறம் கடைசியில அவர் எல்லாம் கூப்பிடாரு, கேசவா, ஜனார்தனா எல்லாரையும் கூப்பிட்டு இதுல நான் என்ன பண்ணணும்னு கேட்கிறார். அது இதுதான் நம்ம இந்த 3வது அத்தியாயத்துல நம்மளுக்கு நம்ம ஃபுல்லா வளர்க்கறா. இது மாதிரி அடுத்தது போலாமா? அடுத்த ஸ்லைடு. அர்ஜுனன் குழப்பம், அறிவா செயலா? இத பாருங்க, அறிவு எப்படியாவது நம்ம இந்த இதுல ஜபிச்சான்னா அதுதான். ஆனா கிருஷ்ணா காமிய கர்மங்களை விட அறிவே சிறந்தது என்றால் என்ன இந்த பயங்கரமான போரில் ஈடுபடுத்துகிறார்னு அவர் கேட்கிறார். அதனால அர்ஜுனன் ஆன்மீகம் செயலின்மை என்று தவறாக நினைத்தான். அது தப்பா அவன் நினைக்கிறான். அவன் என்ன சொல்றான்னா, அறிவன் தான் நம்ம செயல், எதுக்கு நான் போர் பண்ணணும், நம்ம அறிவு வேணுமா செயல் வேணுமான்னு அவனுக்கு மனசுல ஒரு குழப்பம். அதனால்தான் அது இதனால என்ன ஆகுதுன்னா, சில பேர் இந்த புத்தி பேதலிச்சுடுறான் அவனுக்கு. எது அவனுக்கு எது நன்மன் கேட்கிறாரு கிருஷ்ணாட்ட கேட்கிறா. இதுல நம்ம முதல்ல என்ன பண்ணோம்? சாங்கிய புத்தி யோகம், அப்புறம் புத்தியை கொண்டு எப்படி புலன்களை கெடுதல, அது பலன் எப்படி இது பண்ணணும், அப்புறம் புதியவரோட நிலையில நிறைய பாதைகள் கொடுத்துருக்கா. அதெல்லாம் எவ்வளவு தெளிவான நம்மளுக்கு சொல்லி இருக்கிறது. அது புரிஞ்சு கொள்ளணும், அதை செயல்படுறதுக்கு ஒரு மொழி ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால என்ன குழப்பத்திலிருந்து இதுல இருந்து ஒண்ணுமே சொல்யூஷனே வரக்கூடாது. அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, விஷயங்களில எதெல்லாம மிஸ்டேக் இல்லாம சாதாரண மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளணும். அதுதான் இத தெளிவா சொல்றார். அர்ஜுனனுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கான். ஆனா கிருஷ்ணருக்கு குழப்பமே கிடையாது. கிருஷ்ண உணவை எப்படி பின்பற்றணும் அதுதான் அவர் நினைக்கிறார். அதுதான் அர்ஜுனால புரிஞ்சு கொள்ள முடியல. இன்னொரு தடவை சொன்னா, நம்மளோட அவருக்கு இவ்வளவு இது இருக்கு இல்லையா, கியூரி இருக்கு இல்லையா, இந்த பகவத்கீதை ரகசியத்தை ஒரு புரிஞ்சு கொள்ளனா எல்லா மாணவர்களுக்கும் என்ன பண்ணணும்? எல்லாரும் அர்ஜுனன் உட்பட நம்மளுக்கு கூட சொல்றா, நம்ம கிருஷ்ண உணர்வை பாதையை எப்படி நம்ம கொண்டு போனோம், அதுதான் நம்ம எப்படி நம்ம இம்ப்ரூவ் பண்ணணும், அதான் சொல்றது. அந்த அர்ஜுனனுக்கு அந்த குழப்பத்துல இருந்து அவர் வெடி வைக்கிறதுக்கு அடுத்தது ஸ்லோகம் என்ன சொல்றான்னு பாக்கலாமா? அடுத்தது சொல்லுங்க மாதாஜி, அடுத்தது ஸ்லைடு மாதாஜி.
3.6 படிக்கிறீங்களா ஏதாவது? कर्मेन्द्रियाणि संयम्य श्री आस्ते मनसा स्मरान् इन्द्रियार्थान् विमूढात्मा சாரகச உச்சியதே. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின் பொருள்களில் மனதை அலைபாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கிக் கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல என்ன சொல்றான்? தேங்க்யூ மாதாஜி. இதுல என்ன சொல்றான்னா, நம்ம புலன்கள் செயல்களை எப்படிமா கட்டுப்படுத்தி அதே மாதிரி புலன்கள் பொருட்களை மனசு அலைய பாவே கூடாது. அது அவன் அந்த யார் அலைய பாய்கிறானோ, யார் புலன் செயல்களெல்லாம் கட்டுப்படுத்தி இல்லாம இருக்கானோ அவன் எல்லாரும் முட்டாளுங்கிறார். அது அவன் வந்து ட்ரூ கூட இல்ல, அவன் போலி மனிதன்கிறான். இது யாரு கிருஷ்ண உணர்வு இல்லாம யாரு தியானம் செய்யறதா நடிக்கிறாளோ அவளோட மனத்துல எப்போதும் புலனின்பத்தைய பத்தி நினைச்சுட்டு இருப்பா. அவளா போலிகள் நிறைய பேர் இருக்கா இந்த காலத்துல கலியுகத்துல. நம்மளுக்கு ஒரு வசதியான நம்ம ஒரு தவறாக ஒரு மக்களை தவறாக வழி எடுக்கிறதுக்காக இந்த மாதிரி நிறைய போலிகள் நம்ம நடத்தி வரட்டு தத்துவங்களும் நம்ம நிறைய பாக்குறோம். ஆனா இந்த ஸ்லோகத்துல மாபெரும் யார் ஏமாற்றர்களாக எல்லாரும் சொல்றா, இந்த மாதிரி யார் போலியா இருக்காளோ, யார் புலனின்ப செயல்கள் படிக்கிறாளோ, புலனின்ப பொருட்கள் அலப்பாயிராளோ அவளெல்லாம் சொல்றா. யாரு ஒருத்த புலனின்பம் அனுபவிக்கலாம். ஆனா அந்த சூழ்நிலைக்குரிய சட்ட திட்டங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை நம்ம பின்பற்றணும், அதை நம்ம தூய்மைப்படுத்திக்கணும். அதுக்கப்புறம் படிப்படியாக அப்பதான் நம்ம முன்னேறாக முடியும். அதனால நம்ம என்ன பண்ணணும், புலனர்ச்சிகள் எல்லாம் பொருட்களை தேடிக்கொண்டு ஒரு வெளியா யோகியா இல்ல நிறைய பேர் இப்பெல்லாம் போலி வேடம் போடுறேன். நீங்க பாக்குற ஒருத்தர் எல்லாரும் ஏமாத்துறா. எத்தனை நீங்க இது மாதிரி நீங்க இன்சிடென்ட்ஸ் பார்த்துருப்பேன். அவள்லாம் எல்லாம் போலி தானே இது பண்றா. எல்லாருக்கும் இவாளெல்லாம் இந்த பப்ளிக் என்ன ஆயிடுறதுன்னா, பாவம் அவர் அப்படின்னு ஒருத்தர் சொல்லி எல்லாரும் விடுறா. அதெல்லாம் இது பண்ணாம நம்ம என்னன்னா நம்ம என்ன தத்துவங்கள் நம்ம பேசினா கூட நம்மளாம் நம்ம ஏமாற்றுகிறாள் எல்லாரையும். அதனால நம்மளுக்கு அதுல இருந்து நம்ம வெளியில விடுபடணும். இந்த மாதிரி போலி இது இல்லாம இருக்கு. ஆன்மீகம் உள்ள வளர்ச்சியை நம்ம எப்படி பண்ணணும், அதேதான் ஒரு மெயின் மோட்டிவா நம்ம மனசுல வச்சு அந்த ஞானத்தை நம்ம பண்றதுக்காக என்னெல்லாம் பண்ணலான்னு அது மாதிரி நம்ம யோசிச்சு, ஒரு போலியன் மனம் எப்படியும் களங்கதமா தான் இருக்கும். ஆனா அது அந்த தியானம் எல்லாம் போடுறாலே எல்லாமே நாடகம் தான். அதுல இருந்து வெளியில எப்படி ஆன்மீக வளர்ச்சியில வரணும், எப்படி நம்ம இது பண்றதுக்காக என்னெல்லாம் ஸ்டெப்ஸ் எடுக்கணும், இதை நம்ம ஒவ்வொரு 2 சாப்டர் படிச்சிருக்கோம். எப்படி நம்ம சான் பண்ணணும், நம்ம பகவத்கீதா புஸ்தகம் படிக்கணும், பாகவதம் புஸ்தகத்தை படிக்கணும், எப்படி நல்ல குட் அசோசியேஷன்ல வைக்கணும், சங்கீர்த்தனா மூமெண்ட்ல இருக்கணும், நிறைய பஜன்ஸ் எல்லாம் எல்லாத்துக்கும் போகணும், நம்ம கோவிலுக்கு போகணும், 4 வார்த்தை நன்னா கேட்கணும், சவணம் நன்னா கேட்கணும். இதுதான் நம்மளோட மெயின் எய்ம் ஆஃப் லைஃப் வச்சுட்டு இந்த மாதிரி இந்த போலி ஷாட்டெல்லாம் எல்லாம் இது பண்ணாம அப்படி நம்ம இருக்கிறதுக்கு நம்ம அந்த மாதிரி பாதையை நம்ம தேர்ந்தெடுக்கணும். அடுத்தது மாதாஜி, அடுத்த சைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரே ஒரு நிமிஷம் மாதாஜி, நான் ஷேர் பண்றேன். ஷைனி மாதாஜிக்கு ஆக்சுவலா இன்னொரு கிளாஸ் இருக்கு, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். இந்த ஃபியூ மினிட்ஸ் நீங்க சொல்லிட்டு இருங்க, நான் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிடுறேன் மாதாஜி. சரி மாதாஜி, சரி மாதாஜி. அதனால்தான் நம்ம எப்படி இந்த ஆன்மீகத்துல எப்படி நம்ம வரணும், அதுக்கப்புறம் ஆன்மீக உலகம் எப்படி, போலி உலகம் எப்படி, நம்ம எலர்ச்சி இதுல இருந்து நம்ம எப்படி நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ணணும். அதே மாதிரி நம்ம பலன் இல்லாம நம்ம யோசிக்கணும். ஏதாவது இது பண்ணா நம்ம இவாளுக்கு இது பண்ணினோம், அது திருப்பி நம்ம பண்ணணும், அந்த மாதிரி யோசிக்கவே கூடாது. கிவ் அண்ட் டேக் பாலிசி வச்சுக்கவே கூடாது என்னைக்குமே. நம்ம இன்பம் துன்பம் 2 இருந்தாலும் சமமா பாவிச்சுண்டு, இந்த மாதிரி நம்மளுக்கு சம்மர் வின்டர் எல்லாம் கஷ்டமா தான் இருக்கும், இருந்தா கூட அதெல்லாம் சமமா வச்சுட்டு சீசனலா இருந்து நம்ம எப்படி இதுல இருந்து வெளியில இது பண்ண அது மாதிரிதான் நம்ம யோசிக்கணும். அதுதான் நம்ம மெயின் மோட்டிவ் இன் லைஃப் வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் நீங்கெல்லாம் பகவத்கீதா அது எல்லாருக்கும் புஸ்தகம் இருக்கா? நீங்க எல்லாரும் இது பண்ணி நான் இன்னைக்கு எல்லாரும் பாகவதம் கிளாஸ்க்கு வந்தேலா? எத்தனை டிவோட்டிஸ் வந்திருந்தேன் நீங்க பாகவதம் கிளாஸ்க்கு? நான் அட்டெண்ட் பண்ண மாதாஜி. பிடிச்சதா மாதாஜி? எப்படி இருந்தது? தானேஸ்வரி மாதாஜி கிளாஸ் அட்டெண்ட் பண்ணல? நல்லா இருந்துச்சு மாதாஜி. இல்லையா? வாங்கணும் தோன்றதா? பாகவதம் புஸ்தகம் உங்களுக்கு எப்படி தோன்றது? பாகவத புஸ்தகம் எப்போ நம்ம வீட்டுக்கு வரப்போன்னு தோன்றதா இல்லையா?
சீக்கிரம் வந்துருவாரு மாதாஜி. வந்துருங்க, கிருஷ்ணா வந்துடும். நான் பண்ணோன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க. நான் வந்து நீங்க கண்டிப்பா. வீட்ல வந்து பாகவதம் புஸ்தகம் அது நான் ரொம்ப ஆர்வோட நான் இவ்வளவு உயிரை விட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க வாங்கோ, நீங்க வந்து இன்னும் இன்னும் இது போங்கோ, இன்னும் முன்னாடி ஆன்மீகத்துல போங்கோன்னு. அதனால தான் எல்லாரும் இன்னைக்கு நீங்க அட்டென்ட் பண்ணல, வேற யாரெல்லாம் அட்டென்ட் பண்ணா இன்னைக்கு? நீங்க தானேஷன் மாதாஜி கிளாஸ் 5:30 மணி கிளாஸ் அட்டென்ட் பண்ணீங்களா? ஆமா மாதாஜி. அப்புறம் அதுல இருந்து கண்டினியூஸா 8 மணி மட்டும் அட்டென்ட் பண்ணீங்களா? இல்ல மாதாஜி. அவிங்க 6:00 அந்த மாரி முடிச்சுட்டாங்க மாதாஜி. ஓ, சரி சரி சரி. அப்புறம் 6:30 மணிக்கு இருந்ததே சைத்தன்ய சரிதாமிரம் இருந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு கிளாஸ்ல தானேஸ்வரி மாதாஜி எடுத்தா. அது வந்து இப்போ 6th கேண்டோ நடந்துருக்கு. பாகவதம் தான் 6th கேண்டோ இருக்கு. அது முடிஞ்சா நாளைக்கு அதுவும் நீங்க அட்டென்ட் பண்ணுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. கேளுங்க. அப்ப காத்தால உங்களுக்கு டைம் இல்லைன்னா கூட காதுல போட்டுன்னு கேளுங்க. அத அதுக்கப்புறம் யூடியூப்ல பாருங்க. அத ஆனா மிஸ் போட்டு பண்ணாதீங்க. அப்படியே குக்கிங் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் மாதாஜி. நல்லா காதுல இருந்தது மாதாஜி கிளாஸ். ஒரு இதுல ஸ்பீக்கர்ல வச்சுட்டு கேளுங்க மாதாஜி. என்ன ஓகே மாதாஜி. மாதாஜி இத்தனை ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்கேன் மாதாஜி. நீங்க கிளாஸ் கண்டினியூ மாசி பண்ணுங்க. மாதாஜி. மித்யாசாரா போலி துறவு. இதுல என்னன்னா கர்மேந்திரியங்களை அடக்கினாலும் மனிதளவில் புலனின்பங்களை நினைக்கவும் மித்யாச்சாரன் ஏமாற்றுக்காரன் என்று அழைக்கப்படுகிறான். அது வந்து மன தூய்மை அடையாமல் செய்வது துறம் பயனற்றது. இந்த பாருங்க, வந்து துறவி வந்து இவர் வந்து இது பண்றாரு. ஆனா வந்து இவரோட மனசு தூய்மையா இருக்கா? அந்த மாதிரி மனசு என்னைக்குமே தூய்மையா. நேத்து நான் சொன்னேன் இல்ல, சேத்து தர்ப்பணம் அர்ஜுனம். நீங்க அந்த அது சிஷ்டாஷ்டகம் இவர் இது பண்ணினது அதை நீங்க இது பண்ணினா அது எப்படி இருக்கு? நம்ம உள்ளுக்குள்ள எக்ஸ்டர்னல் நம்ம கிளீனா இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள என்னைக்குமே தூய்மையா இருக்கணும். என்னைக்குமே டர்ட்டே இருக்கக்கூடாது. அழுக்கு இல்லாம நம்ம வந்து நம்ம எவ்வளவோ கர்மேந்திரியம் அடக்கினா கூட யாரு மனசளுக்கு எல்லாரும் புலனின்மைகளை நோக்கி போறாளோ அவளை என்ன சொல்றா? அவளை மித்யாச்சாரங்கிறா. அவன் வந்து ஏமாற்றுக்காரன் அவளை. அதனால நம்ம வந்து போலி துருவும் என்னைக்குமே இருக்கக்கூடாது. மித்தியாச்சாரம் என்னைக்குமே இருக்கக்கூடாது. மனசு நம்ம தூய்மையா வச்சுண்டு நல்ல நல்ல டிவோட்டிஸ் அசோசியேஷன் நல்லதா கேட்டுண்டு அப்புறம் நல்ல புஸ்தகம் படிச்சுட்டு நல்ல கிளாஸ் இந்த மாதிரி ஆன்லைன் நம்மளுக்கு வந்து பெங்களூருக்குள்ளே நம்மளுக்கு இவ்வளவு அற்புதமா கிளாஸ் எல்லாம் கொடுத்தா அது உங்களுக்கு எப்படி எப்படி உங்களுக்கு டைம் இருக்கும் அதெல்லாம் அட்டென்ட் பண்ணி உங்களுக்கு என்ன வேணாலும் ஹெல்ப் நம்ம அட்மினிஸ்ட்ரேட்டர் நாங்கெல்லாம் முன்னாடி இருக்கோம். உங்களுக்கு என்ன வேணாலும் எந்த டயத்துலயும் சொன்னா நான் உங்களுக்கு எல்லாம் நாங்களுக்கும் கைட் பண்றோம். அதனால இதை வந்து எப்படி நம்ம வந்து இந்த இந்த கிளாஸ்க்கு வந்தோடனே நீங்க உங்களோட லைஃபே சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி ஃபுல்லா நீங்க பெங்களூரோட இந்த குலாயோட ஒவ்வொரு கிளாஸ் அட்டென்ட் பண்ணி ஒவ்வொரு லெவல் அட்டென்ட் பண்ணி நல்லா முன்னேறியணும். அதுதான். அதனால என்ன சொல்றான்னா மன தூய்மை இல்லாமனா அவெல்லாம் வந்து அந்த துறவை வந்து ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லை. அவ எவ்வளவு மெடிடேஷன் பண்ணாலும் என்ன பண்ணாலும் ஒன்னும் பிரயோஜனம் கிடையாது. பகவானுக்கு அது வந்து ஏத்துக்கவே மாட்டார். அடுத்தது மாதாஜி, உண்மையான கர்மயோகம் என்றால் என்ன? சரி, இதுல என்ன கேக்குறார்? உண்மையான கர்மயோகம்னா என்ன? இந்த பாருங்க, பற்று ஒரு பேலன்ஸ்ல பற்று இருக்கு, இன்னொன்னு இதுல தியாகம் இருக்கு. நான் வந்து செயல் சிறந்தது, செயலற்ற இருப்பதை விட இருந்தது. உடல் பராமரிப்பு, வேலை செய்யாமல் உடலை கூட பராமரிக்க முடியாது. மனக்கட்டுப்பாடு, மனதை கட்டுப்படுத்தி பற்று இல்லாமல் கடமை செய்வனே உயர்ந்தவன். இது வந்து எது செயல் செய்வது? அந்த செயலற்ற இருப்பதை விட செயல் வந்து சிறந்ததுங்கிறார். அப்புறம் உடல் நம்ம எப்படி பராமரிக்கிறோமோ வேலை கூட உடலை கூட பராமரிக்க முடியாதான். சரி, கரெக்ட் தான். நம்ம வேலை செய்யாமல் நம்ம வந்து வேலைக்கு போக கூடாது அப்படின்னு இல்லை. கடமையை பண்ணுங்கோ, ஆனா இந்த பணத்துக்கு பின்னால நீங்க ஓடாதீங்கோ. இருந்ததை கொஞ்சம் திருப்தியா இருங்கோ. சரி, பக்கத்தாத்துக்காரட்ட கார் இருக்கு, பக்கத்தாத்துக்காரட்ட இன்னொன்னு ஏதாவது இருக்கு, பக்கத்தாத்துக்கார போட வேண்டாம், அந்த மாதிரி கம்பேர் பண்ணாம இருக்கிறதுல நம்ம சாட்டிஸ்பாக்சன் வந்து என்ன பகவான் கொடுத்துருக்காரோ அந்த வந்து அதை சாட்டிஸ்பாக்சனா வச்சுக்கணும். அதே மாதிரி மனக்கட்டுப்பாடு வந்து வந்து மன கட்டுப்படுத்தணும். இந்த மாதிரி பாயப்படக்கூடாது. அங்கேருந்து இங்கேருந்து இல்லாம ஐயோ நம்ம வந்து மனசுங்கிறது ரொம்ப கஷ்டம். மனசு கட்டுப்படுத்துறது எனக்கும் தெரியும். இப்ப நம்ம மனசு இங்க இருக்கு, ஆனா அடுத்த நிமிஷத்துல எங்க அமெரிக்காவுக்கு போய் எங்க சுத்திட்டு வருமோ நம்ம மனசு நம்ம ஒண்ணும் சொல்ல முடியாது. அதனால நம்ம மன கட்டுப்பாடு பண்ணணும்னா என்ன பண்ணணும்? எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம சேன் பண்றோமோ நம்மளோட மைண்டை நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வரணும் முடியும். இந்த மாதிரி வேற விதமான விஷயங்களுக்கு எல்லாம் யோசிக்காம, வேற இதெல்லாம் தீய எண்ணம் எல்லாம் வராம ஏதோ நம்ம இருக்கிறத நம்ம சாட்டிஸ்ஃபைடா இருந்துட்டு நம்ம சமாதானமா இருந்துட்டு பகவான் இது கொடுத்துருக்காரு, அதோட சமாதானம். இன்னொருத்தட்ட என்ன இருக்கு? அந்த படம் இருக்கு, விட்ட இந்த நகை இருக்கு, ஐயோ அவன் அந்த கார் வாங்கிட்டாலே நம்மகிட்ட இல்லை. அந்த மாதிரி வந்து என்னைக்குமே ஜெலசி ஃபீலிங் வச்சுக்காம நம்மளோட இருக்கிறதோட திருப்தியா இருந்தது பகவான் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி
எப்ப நீங்க வந்து இந்த மனசு கட்டுப்பாட்டு இல்லாம நீங்க பாட்டு வேலைக்கு போயிட்டு இந்த வேலை நம்மளுக்கு கிடைக்கிறது, அதுக்காக நம்ம வந்து ஓடுன்னு ஓடுறோம். எதுக்காக ஓடுறோம்? அதுக்காக ஓடி ஓடி அப்புறம் அது கிடைக்கலன்னா துக்கம். அந்த மனுஷன துக்கத்தை வச்சுண்டு அது கவலை, அதுக்கப்புறம் நம்ம அதுல வந்து நிறைய நம்மளுக்கு காம்ப்ளிகேஷன்ஸ் வருது, பாடிலி காம்ப்ளிகேஷன். இதெல்லாம் அவசியமா? இருக்கிறத வச்சுண்டு அமைதியா மனசு வச்சுண்டு பீஸ் ஆஃப் மைண்டோட பகவானை நினைச்சுண்டு இருக்கிற நம்ம வந்து பணம் அவசியம் இல்லைன்னு சொல்ல, நம்ம குடும்பம் எல்லாத்துக்கும் பணம் அவசியம். ஆனா அதுக்கு ஓடாம அதுக்கு பின்னால அதையும் பத்தி யோசிக்காம மனசாந்தியோட எப்படி நம்ம பகவானோட ஸ்வரணம் நம்ம எவ்வளவு பண்ண முடியுமோ, ஹரி நாம சங்கீர்த்தனை எவ்வளவு பண்ண முடியுமோ அவ்வளவு கொலை பண்ணி நல்ல அசோசியேஷன்ல இருந்து 4 பேர் நீங்க வந்து கொஞ்சம் உங்களுக்கு டைம் இருந்தா 4 பேரை போய் மீட் பண்ணுவேன். 4 பேர் பக்தியோட இதா இருக்கு அதை பத்தி கேட்பேன், அதை பத்தி நல்லது காதுல விழும். கோவிலுக்கு போவேன், கோவிலுக்கு போனா அதை வந்து நல்ல ஸ்லோகம் எல்லாம் காதுல விழும். அந்த மாதிரி நம்ம வந்து வாழ்க்கையை இது பண்ணணும். அதுதான் வந்து கடமை செய்யணும். ஆனா வந்து கடமைக்கு நம்ம வந்து ஒரு லிமிட்டோட இது பண்ணணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு தராசு பற்று காமிக்கிறது, இன்னொன்னு வந்து இது காமிக்கிறது. அதுதான் அது. இன்னொன்னு வந்து யாகம், கர்ம பந்தத்திலிருந்து விடுதலை. கர்ம பந்தனத்தை எப்படி விடப்பட முடியும்? யாகம். முந்திலாம் கர்ம பந்தனம், முந்திலாம் எப்படி யாகம்லாம் நிறைய பண்ணுவா. அதெல்லாம் யாகம்லாம் பண்ணி எல்லாம் அதெல்லாம் இது பண்ணி அந்த மாதிரி அந்த கர்ம பந்தத்தை விடுவதற்கு எல்லாம் பிரச்சனை. ஆனா இப்ப இந்த கலியுகத்துல யாகம் எல்லாம் பண்ண முடியுமா? முடியவே முடியாது. அதுக்காக நம்மளுக்கு என்ன கொடுத்திருக்கார்? நம்ம நாம சங்கீர்த்தன மூமெண்ட் தான். அது ரொம்ப நம்மளுக்கு ஈஸி, ஒண்ணுமே கஷ்டமே இல்லை. யாகத்துக்கு இவ்வளவு முந்திலாம் எப்படி நிறைய அரசனுக்கு நிறைய பணம் இருந்தது, அவாட்டன் இதுல பண்ணி அதெல்லாம் நிறைய யாகம் பண்ணிட்டு இருந்தார். அதே மாதிரி துறவிகள்லாம் நிறைய யாகம் பண்ணிட்டு இருந்தார். அதெல்லாம் அதுக்கப்புறம் அதெல்லாம் அப்ப அந்த அந்த பழைய இதுல. ஆனா இந்த காலத்துல இதெல்லாம் முடியாத காரியம். கலியுகத்துல நம்ம பண்ணணும் வந்து மனசுல தியானத்தை மனசை வந்து நம்ம எவ்வளவு வந்து பகவானோட கொண்டு போக முடியுமோ அதுல இது ட்ரை பண்ணணும். அது மாதிரி விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்க விட்டும் செயலே யாகம். இதை தவிர மற்ற அனைத்து செயல்களும் இந்த உலகத்தில் பந்தத்தை ஏற்படுத்துகின்றன. யார் விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கிற செயலே யாகம். அதனாலதான் அதை விட்டா கூட எல்லா செயல்களுமே நம்ம வந்து பந்தத்தை தான் கொடுக்கறது. அது வந்தால் நம்ம ஒரு பந்தம்னா ஒரு லிமிட்டோட நம்ம பந்தம் வச்சுக்கணும் என்னைக்குமே. எதுக்காக நம்ம பண்ணணும், நம்மளோட கடமை பண்ண. ஆனா ரொம்ப அதோட ரொம்ப அட்டாச்ட் ஆயிடக்கூடாது. அட்டாச் ஆனா அதுக்கப்புறம் நம்மளுக்கு இன்னும் ஜாஸ்தி மனசுல அது நம்ம மனசு மாதிரி அது ஆளுன்னு வச்சுக்கணும். அந்த கவலை, அந்த டென்ஷன், ஐயோ இப்படி பண்ணிட்டு இவன் இப்படி இவ்வளவு அன்பா அவ்வளவு அன்பா. நீங்க உங்க கடமையை பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்க கடவுள் வந்து உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாம் நிச்சயமா தருவாங்க. ஆனா எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்க்கறதுங்கிறது பைத்தியக்காரன் தனம். இந்த காலத்துல எல்லாரும் அவாவா தன்னை பத்தி தான் யோசிக்கிறா. அப்படிதான் இருக்கு, லைஃபே அப்படிதான் இருக்கு. அதனால ஜாஸ்தி ஒத்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணாம நம்ம கடமையை பண்ணிட்டு நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு இது பண்ணணும். நம்மளோட கடமை மட்டும் பண்ணணும். கடமை பண்ணாதன்னு பகவான் சொல்ல மாட்டேங்கிற. பண்ணிட்டு ஆனா எக்ஸ்பெக்ட் பண்ணாம பகவானோட தியானத்துல நம்ம வந்து இது பண்ண பந்தத்துல இருந்து நம்ம வெளியில வரணும். முந்திலாம் இப்படி யாகம் எல்லாம் பண்ணுவா. அந்த கர்ம பந்தனத்துல இருந்து விடு வைக்கிறதுக்காக எல்லாரும் இது பண்ணுவா. ரிஷிகள்லாம் முந்திலாம் இது பண்ணிட்டு இருந்தா. அது வந்து விஷ்ணுக்கு எல்லாரும் அர்ப்பணிப்பா. அதுதான் செயல் யாகம். இதை தவிர என்னெல்லாமா செயல்கள் இந்த உலகத்திலே வந்து பந்தம் படுத்துதான் செய்யறது. ஆனா அந்த பந்தத்திலே வருதுன்னா நம்மளுக்கு வந்து வேற ஒண்ணும் இல்லை, சாண்டிங்கை தவிர வேற வழியே கிடையாது. இதுதான் நம்மளுக்கு இது முக்கியம். நம்ம ஒரு நீங்க வச்சோன்னா 10 ஸ்டெப்ஸ் உங்களுக்கு வந்து உங்களோட கிருஷ்ணா வந்து இதுல இருந்து எல்லாம் உங்களோட கஷ்டத்துல இருந்து எல்லாத்தையும் காப்பாத்துவார் நிச்சயமா. ஆனா அந்த நம்பிக்கை இருக்கணும். உங்களுக்கு நம்பிக்கை வேணும், ஸ்ரத்தாவோட இருக்கணும். ஸ்ரத்தா நம்ம வந்து இதெல்லாம் பண்ணி நம்ம ஸ்ரத்தா நம்ம பகவான் நம்மளுக்கு இருக்காரு. பகவான் தானே நம்மளுக்கு இதே கொடுத்துருக்காரு. பகவான் நம்மளை விட்டுடுவாரா? நம்மளோட ஆத்மா இருக்கு, நம்ம பரமாத்மா இருக்கு, எல்லாம் இருக்கு உள்ளுக்குள்ள. நல்லதே செய்யுங்கோ, ஒருத்தருக்கு தீயதை நினைக்காதேங்கோ. என்னைக்குமே கர்ம பந்தனத்துல இருந்து எவ்வளவு வெளியில பரணுமோ அதை மாதிரி இது பண்ணுங்கோ. ஒருத்தரையும் பத்தி தீய உணவை வச்சுக்காதேங்கோ, நல்லதே பேசுங்கோ. நம்ம ஒரு நல்லது நமக்கு இன்னொருத்தர் நம்ம கர்ஸ் பண்ண வச்சுக்கோங்கோ, அந்த அவளோட கர்ஸ் நம்மளுக்கு வருமா? அதனால அதை பத்தி என்னைக்குமே நீங்க கர்ஸே பண்ணக்கூடாது ஒருத்தரையும். அவன் இது அவளுக்கு அவ்வளவு தெரியும். அதை பாட்டு நம்ம பாட்டு மறந்து அது வந்து மனசு சொல்றது ஈஸி. ஆனா அது நம்ம எப்படி கொண்டு வரோம் நம்ம கையில தான் இருக்கு. அடுத்தது மாதாஜி, அடுத்த ஸ்லைட் 3.14 படிக்கிறீங்களா யாராவது? அன்னாத் பவந்தி பூதானி अन्नसम्भवः यज्ञात् भवति पर्जन्यः यज्ञः கர்ம சமுத்பவக.
மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களின் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன. தேங்க்யூ மத்தாஜி. என்ன சொல்றேன்னா, மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்கள் எல்லாமே ஜீவன்கள் உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன. இதுல என்ன இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்றான்னா, நீங்க எப்படி யாகத்துல அர்ப்பணிக்கப்பட்ட உணவை தான் நம்ம உண்கிறோம் இல்லையா? அதனால பகவானோட பக்தர்கள் எல்லாம் எல்லாமே பாவங்களத்திலேருந்து யாகத்தால் அர்ப்பணிக்க உணவை சாப்பிட்டா வச்சுக்கோங்க. அது நம்ம பக்தர்கள் எல்லாமே பாவங்களையும் விடுபடுகிறாளா இல்லையா? அதே மாதிரி நம்ம சுய பங்கெடுக்கிறதுக்காக யாரு உணவு தயாரிக்கிறாளோ அவ பாவத்தையே அவ இது பண்றா. அதனால்தான் என்ன சொல்றா, இன்னைக்குமே நம்ம என்ன பண்ணினாலும் பகவானுக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டு நைவேத்தியம் பிரசாதம் வச்சுட்டு அந்த பிரசாதத்தை அதுல அந்த பாக்கி இதுல மிக்ஸ் பண்ணி எல்லாருக்கும் அது பண்ணணும். அதுதான் நம்ம முந்திலாம் எப்படி இதெல்லாம் இருந்ததுல, இப்போ நம்ம அதுதான் நம்ம வீட்டுல நம்ம பண்ணி பகவானுக்கு முதல்ல நம்ம நெய்வேத்தியம் வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம இதுல இருந்து வெளியில வரணும். அதுதான் திருப்பி திருப்பி சொல்றேன். யாரு கிருஷ்ணோட இருக்காளோ அவ என்னைக்குமே ஒரு பகவானோட ஒன்னாயிடுறார். அவர் ஒன்னாயிடுறாவா அந்த அந்த டிவோட்டி. அதனால நம்ம அதனால நம்ம எப்படி நம்ம பகவான் முக்குந்தன் அவர் முக்தி அளிக்கிறார் அவர் நம்மளுக்கு. அதே மாதிரி அவர் கோவிந்தர் எல்லா இன்பங்களையும் அவர் நம்மளுக்கு தரார். அதே மாதிரி கிருஷ்ணர் எப்படி மிக வர்ஷீகரமானார். அங்க போனாலே கோவில்ல விக்கிரத்தை பார்த்தாலே அவர் சிரிக்கிற மூஞ்சிய பார்த்தாலே நம்ம வந்துடுறோமா இல்லையா? ஆனா நம்ம எப்போதும் டிடியை பார்க்கும்போது என்னைக்குமே கீழே லோட்டஸ் ஃபீட்டோட தாமரை திருவடிகள்லேயும் தான் பார்க்கணும் நம்ம பகவான். என்னைக்கு வச்சுக்கோங்க, முதல்ல நீங்க நம்ம போனா அது பண்ணாம முதல்ல தாமரை வழிகள் அவரோட பார்த்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப் அதுக்கப்புறம் நீங்க என்னைக்குமே பார்க்கணும். அதே மாதிரி ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அர்ச்சனம் இதெல்லாம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். இது என்னைக்குமே அதுல முந்திலாம் யாகங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தா, இப்போ யாகம் எல்லாம் ரொம்ப குறைஞ்சிடுத்து. முந்திலாம் ராஜா எல்லாம் நிறைய எக்கச்சக்கமா அதுக்கு யாகத்துக்கெல்லாம் இது பண்ணி எல்லாம் பண்ணுவார். ஆனா இப்போ இந்த கலிகாலத்துல அது குறைஞ்சிடுத்து கம்பேரிட்டிவ்லி. அதனால இப்போ ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அர்ச்சனம் இதெல்லாம் பத்தி நம்ம எல்லாம் பண்ணியானோம். இதெல்லாம் நம்ம இது பண்ணோம். அதுக்கு அதனால இப்ப நம்ம நாவின் ருசிக்காவே உணவு சமைக்கிறோம். அது அது பாவியாக ஆயிடுறா, திருடனாக இருக்கா, எல்லாரும் மகிழ்ச்சி அடைய முடியுமா? எல்லாத்துக்குமே மகிழ்ச்சியா வேணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பூர்ண கிருஷ்ண உணர்வு சங்கீர்த்தனம் பண்ணி யாகம் என்று ஒரு ஒரு யாகம் இல்லாம நம்ம இந்த கலியுகத்துல நம்ம என்னெல்லாம் இது ஹரிஷர் கீதா கீர்த்தன மூமெண்ட் எத்தனை பேர் நம்ம சொல்லித்தர முடியுமோ, எத்தனை பேருக்கு நல்லது சொல்லித்தர முடியுமோ, எப்படி உலகத்துல அமைதியோட இன்பத்தோட இருக்க முடியுமோ அதே மாதிரி எல்லாருக்கும் சொல்லணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது ஸ்லைட் படிங்கோ. இயற்கையின் சுழற்சி. இயற்கை எப்படி இருக்கு? மேல கடவுள் பார்க்கிறா, கீழே உயிரினங்கள் இருக்கா, தியாகம் பார்த்தியா இது. அதே மாதிரி மழை, உணவு தானியங்கள், எல்லாரும் உயிரினங்கள் எப்படி இது வாழறா தானே வாழறா. அது அந்த உணவு நம்மளுக்கு எப்படி கிடைக்கிறது? மழையாலதான் கிடைக்கிறது. அதே மாதிரி மழை எதால வருது? யாகத்தால வருகிறது. அது யாகம் என்னன்னா கடமையை நம்ம செய்வதுதான் நம்ம பிறக்கிறது. யாகங்கிறது நம்ம கடமை என்னெல்லாம் செய்யணும் அது நம்மளுக்கு சொல்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லைட். நீங்கள் திருடனா, இதுல என்ன சொல்றான்? திருடன் உட்காந்துருக்கான் பாருங்க இங்க. அதே மாதிரி யாகம் இந்த பண்ணிட்டு இருக்கா. தேவர்களால் வழங்கப்பட்ட வரங்களை அவர்களுக்கு அர்ப்பணிக்காமல் அனுபவிப்பன் நிச்சயமே ஒரு திருடன். பாருங்க நம்மளுக்கு எப்படி பாருங்க, மழையால நம்மளுக்கு எல்லாம் தானியம் கிடைக்கிறதா இல்லையா? அந்த தானியம் வாங்கிய போது நம்மளே நம்ம சாப்பிடக்கூடாது, அது ரொம்ப தப்பு. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா எப்போதும் எப்போது தேவர்களா நம்மளுக்கு கொடுத்த வரங்கள்லாம் என்ன கொடுத்துருக்காளோ அது முதல்ல பகவானுக்கு அர்ப்பணிக்காம நம்ம என்னைக்குமே எதுவுமே சாப்பிடவே கூடாது. அதுதான் நம்மளுக்கு திருப்பி திருப்பி சொல்றாரு. அவர் சொல்றாரு, நீங்க லெட்டர் பாப்பிள் வேர்ஸ்ல நீங்க எனக்கு ஒன்னும் தராதிங்க, ஜலம் வைங்கோ, இல்லாட்டா ஒரு பூ வைங்கோ, இல்லாட்டா ஒரு ஃப்ளவர் வைங்கோ, இல்லாட்டா தண்ணி வைங்கோ. ஒன்னும் இல்லைன்னா அவர் ஆப்ஷன் கொடுக்குறாரு. உங்களுக்கு ஜலம் கொடுங்கோ, இல்லாட்டா புஷ்பம் கொடுங்கோ, எது வேணா கொடுங்கோ, ஆனா மனசோட கொடுங்கோ, அதையும் நான் எக்ஸெப்ட் பண்ணிப்பேன். அதான் சொல்றாரு அவர். நீங்க அப்புறமா லேட்டர் ஆன் வர்ஸ்ல நீங்க இது பாப்பிள்
என்னைக்குமே யாரும் யாகம் செய்யாமல் உண்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். அதனால யாகம் யார் செய்யலோ அவெல்லாம் பாவத்தை தான் அவெல்லாம் உண்கிறார். அதனால நம்ம இப்ப என்ன பண்ண முடியும்? வீட்டுல நம்ம பிரசாதத்தை இது பண்ணிட்டு பகவானுக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதுல நெய்வேத்தியம் அப்புறம் கொஞ்சோண்டு இருக்கிறத எல்லாத்தையும் பாக்கியோட மிக்ஸ் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தா நம்மளோட ஹெல்த் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா பகவானோட கண் பார்வை அது பட்டிருக்கு அந்த பிரசாதத்துக்கு. அவருக்கு என்ன குறைச்சலாம், அவருக்கு என்ன அவசியமா? பட்னியாவா இருக்காரு? இல்லவே இல்லை. ஆனா அவர் பாக்குறாரு எந்த தூய பக்தன் என்னோட எப்படி எவ்வளவு பக்தியோட நம்ம என்ன நினைச்சுக்கிறாரு. அதுதான் என்ன நினைச்சாலும் சாட்டாலும் முதல்ல நம்ம ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா நினைச்சுட்டு கிருஷ்ணா அர்ப்பணம். கிருஷ்ணா உன்னாலதான் இது கிடைச்சது, கிருஷ்ணா எனக்காலதான் இது கிடைச்சது. அதனால என்னைக்குமே அதை யோசிச்சுட்டு நம்ம என்ன சாட்டாலும் கிருஷ்ணாவை தான் யோசிக்கணும். அது அவ என்ன பண்றான்னா இந்த காலத்துல எல்லாரும் எப்போ உங்களுக்கு அவசியமோ எப்போ உங்களுக்கு அப்பதான் பகவானை நினைச்சுக்கிறேன் நீங்கெல்லாம். அதெல்லாம் பண்ணாம அப்பப்ப அதுதான் நீங்க அந்த பலநோக்கு இதா ஆயிடுறீங்க. அது மாதிரி ஆகாம என்ன இருந்தாலும் பகவானை நினைச்சுக்காம ஒரு காரியமே என்னைக்குமே பண்ணக்கூடாது. எல்லாமே பகவான் கிருஷ்ணா தேங்க்யூ வெரி மச் நன்றியோட இருக்கணும். நம்ம பகவான் தானே எல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அவர் என்ன நம்மள யாரு ஆக்சுவலா ஒரு தூசி கூட இல்லை நம்ம அவருக்கு முன்னாடி. அவர் எல்லாரையும் ஒரு பேர்ட்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாரையும் ஒரு எறும்புல இருந்து ஆரம்பிச்சு அவர் எல்லாத்துக்கும் இது பாக்குறாரு. அவருக்கு எவ்வளவு டியூட்டிஸ் இருக்கு. அவருக்கு ஒவ்வொருத்தரையும் பார்த்து அவருக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம், யார் என்ன வச்சு நினைக்கிறார். நம்ம வீட்லயே யாரா நம்மள ஜாஸ்தி பாசமா இருந்தா நம்மகிட்ட அட்டாச் ஆகும் இல்லையா? அதே மாதிரி பகவான் நம்ம கிட்ட எதிர்பார்ப்பார். நம்ம பக்தியோட நம்ம இருக்கணும், அவரை நினைச்சுக்கணும் எப்போது. அவருக்கு என்ன வேணும்? வேற ஒண்ணுமே வேண்டாம், பக்தி தான் வேணும். என்னோட வா, என்கிட்ட வா, பியூர் டிவோட்டியாவா. அவர் தான் கேட்கிறாரு, வேற ஒண்ணுமே கேட்கல அவர். அடுத்தது மாதாஜி தலைமைத்துவம் உன்னுதரணமாக இருத்தல். எத் ஆஸ்ரதி ஸ்ரேஷ்டஸ். பெரிய மனிதர்கள் எதை செய்கிறாளோ அதே பாமர மக்களும் பின்பற்றுகிறார்கள். கிருஷ்ணருக்கு எந்த கடமை இல்லை, ஆனால் அவர் மற்றவர்கள் வழிகாட்ட செயலில் ஏற்படுகிறார். இப்ப என்னென்ன பண்றா எல்லாரும் இப்போ என்ன பெரிய பாங்கொலை நம்ம ஒவ்வொரு பொலிட்டிக்கல் லீடர்ஸ் அதே இதை எப்படி அட்டூழியமா இருக்கா? யாராவது சரியா நம்மளோட ராஜ்யத்தை இது பண்றாளா? எல்லாம் தன்னோட பத்தின யோசிக்கிறா. அதே மாதிரி அந்த பாமர மக்களும் அதே மாதிரிதான் அவ அதே தான் ஃபாலோ பண்றா. முந்திலாம் எப்படி இருந்தார்? கிங் யுதிஷ்டா எப்படி இருந்தார்? அவர் எப்படி அவரோட டயத்துல எப்படி மும்மாறி மழை இருந்தது, ஒருத்தருக்கும் ஒரு கஷ்டமே இல்லை, ஒருத்தருக்கும் ஒண்ணுமே இல்லை, எல்லாரும் அவ்வளவு சந்தோஷமா இருந்தா. அந்த மாதிரி இப்ப கலியுகத்துல இருக்கவே இல்லை. ஏன்னா அவர் தூய பக்தர். அவர் கம்ப்ளீட்டா பகவானே சரணம் அடைஞ்சிட்டார். அவர் அந்த பாண்டவ கௌரவாஸ் இருக்கும்போது கௌரவா ஏன் காலெல்லாம் ஷேக் ஆச்சு? எதனால ஷேக் ஆச்சு? அவளுக்கு தூய பக்தி கிடையாது. ஆனா நம்ம பாண்டவஸ் எப்படி அவருக்கு பகவானோட எல்லாம் அருள் இருந்ததுனால அவ துளி கூட இதா இல்ல. அவளுக்கு நிச்சயம் பகவான் இருக்காரு எங்களுக்கு வேற என்ன அவசியம்? அது மாதிரிதானே அவ யோசிச்சா. அதே மாதிரி நம்ம ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நேத்திக்கு நீங்க போட்ட ஸ்லைட்ல அர்ஜுனன் சரணடைஞ்சான் பகவான் கிட்ட, அதனால பகவான் உதவுனாரு. கரெக்டா மாதாஜி? கரெக்ட் மாதாஜி, கரெக்ட் மாதாஜி. அதே மாதிரி நம்மளும் சரண்டர் ஆகணும் மாதாஜி. பகவானே சரணம், உங்ககிட்டதான் எல்லாம், உங்க கையில தான் எல்லாம் இருக்கு, நீங்களே எனக்கு வழிகாட்டு. நிச்சயமா அவர் உங்களுக்கு வழிகாட்டுவார். நம்மளோட மனசுல அந்த டயத்துல நம்மளுக்கு அப்படியே அவர் நம்மளுக்கு ஆதரவா இருப்பார் நிச்சயமா. ஆனா நீங்க என்ன எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சேன் பண்ணி எவ்வளவு நம்ம மனசுல இது இருக்கணுமோ நம்ம சுத்தமா மனசை வச்சுட்டு அதான் சொல்றேன் திருப்பி நீ முடிஞ்சுன்னா மங்கள ஆர்த்திக்கு அட்டென்ட் பண்ணுங்க. காத்தால பிரம்மோ இதுல பிரம்மோஸ் காத்தாலேயே பிரம்ம இதுல எழுந்து பகவானுக்கு விளக்கேத்தி அதை நீங்க அந்த 5:30 மணி பாகவதம் கிளாஸ், அதுக்கப்புறம் ஒரு 6:30 மணிக்கு திருப்பி அந்த சைத்தன்ய சரித்தம் அதெல்லாம் கேட்டாலே உங்களுக்கு இல்ல தெரியும். எனக்கு கஷ்டம் தான், கொஞ்சம் கீழே சீக்கிரம் எழுந்துக்கிறதெல்லாம் கஷ்டம் தான். கொஞ்சம் உங்களோட டைம் டேபிள மட்டும் இப்படி பண்ணிட்டே வச்சுக்கோங்க. இதுல இருந்து நீங்க வெளியில நிச்சயம் வர முடியும். இப்ப நானே இப்ப முந்திலாம் இப்ப கரெக்டா அந்த டயத்துல கண்டு அலாரம் கூட வச்சுக்காம எழுந்துடலாம். ஐயோ டைம் ஆயிடுச்சு, நம்ம எழுந்துதான் ஆகணும், நம்ம எழுந்துடுறோம். அதே மாதிரி ஆட்டோமேட்டிக்கா நம்ம எப்படி சாப்பிடுறோமோ அதே மாதிரி நம்மளோட ஒரு இதாயிடுறது. இது நம்மளோட பாடியும் அப்படியே அகாமடேட் பண்ணிடுறது. அதனால உங்களுக்கு அந்த நிம்மதி இருக்கு பாருங்க. காத்தால டயத்துல நீங்க சேன் பண்ண
அந்த நிம்மதி எங்க அப்புறம் நம்ம என்னன்னா டிஸ்டர்ப் பண்ணுவா, பக்கத்தாத்துக்கார நாக் பண்ணுவா, நம்ம குழந்தைகள் கூப்பிடுவா, நம்ம வேற யாரோ கூப்பிடுவா. அதனால கான்சன்ட்ரேஷன் இருக்கிறது இல்லை நம்மளுக்கு. அப்புறம் தியானங்கிறது ரொம்ப அவசியம். தியானம் எப்ப இருக்க முடியும்? நம்ம ஒரு இடத்துல உட்காந்து சான் பண்ணாதான். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த அதனால தான் பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். அதோட ஆஃப்டர் எஃபெக்ட்ஸும் நீங்க பாருங்க. அது நான் இப்ப சொல்லி உங்களுக்கு புரியாது. நீங்களே ரியலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நிச்சயமா உங்களுக்கு தெரியும். அதனால வந்து கிருஷ்ணருக்கு ஏதாவது கடமை இருக்கா? வந்து எப்படி எதனால அவர் வந்து எல்லாருக்கும் வழிகாட்டுறார்? அதே மாதிரி அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து பியூர் டிவோட்டீஸா எங்ககிட்ட வா. என்கிட்ட வாங்கோ நீங்க. என்னோட நாங்க சொன்னதெல்லாம் இது பண்ணுங்கோ. ஆன்மீக குருவை பத்தி ஃபாலோ பண்ணுங்கோ. ஆன்மீக குரு எப்படி சொல்றாரு? அவர் வந்து தன்னோட டிசிப்ளின் சக்சஷன்லேருந்து அதுலேருந்து தானே ஆன்மீக குரு நம்மளுக்கு சொல்றாரு. அது வழி வழியா சைக்கிளா வந்துட்டு இருக்காது. அவர் தானே முன்னு சொல்றது இல்ல. இதெல்லாம் வந்து 5000 வருஷத்துலேருந்து வியாச தேவர்லேருந்து எப்படி இது பண்ணியிருக்காரோ அதே நினைச்சு அதே தான் ஃபாலோ இருக்கா எல்லா டிசிப்ளின் சக்சஷன். அந்த இதுல நம்ம ஆன்மீக குரு வழியில இது பண்ணிட்டு ரிலேட்டிவ் பிரின்சிபல் இது பண்ணி ஃபாலோ பண்ணி நம்ம சான் பண்ணினாலே நம்மளுக்கு வந்து ரொம்ப நம்ம அதுல இருந்து எவ்வளவு நீங்க வருவேன்னுங்கிறத நீங்க பண்ணினா உங்களுக்கு நீங்க நிஜமாவே தெரியும். அதுக்கு அது மாதிரி அவர் வந்து வழிகாட்டுற நம்ம அந்த வழிகாட்டுறது வந்து நம்ம வந்து அவரோட பாதை அவர் என்ன சொன்னாரோ ஆன்மீக குரு ஸ்ட்ரைட்டா நம்ம லார்ட் வரமாட்டார். லார்ட் எப்படி நம்ம வந்து நம்ம கேபினெட் இதுல வந்து பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டர், கேபினெட் மினிஸ்டர்ஸ் அந்த மாதிரி படியா இருக்காளோ அந்த மாதிரி படிப்படியா நம்ம இருக்கார். நம்மளுக்காக எல்லாம் வழிகாட்டுறவரா வச்சிருக்கார். அந்த வழிகாட்டுற பாதையில நம்ம போயானோம். அதுதான் முக்கியம் நம்ம லைஃப்ல. அதுதான் முக்கியமான இதுதான் நம்ம நம்ம இந்த தருணத்தை விட்டேன்னா அதுக்கப்புறம் இதுல இருந்து வெளியில வரவே முடியாது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு திருப்பி இந்த ஓல்ட் ஏஜ் அந்த இது திருப்பி பர்த் திருப்பி இந்த ரிப்பீட்டேஷன் ஆஃப் நம்ம சைக்கிள்லயே வந்துட்டு இருப்போம். நம்ம திருப்பி இந்த புனர்ஜென்மம் எடுக்கணுமா? வேண்டவே வேண்டாம். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு பண்றோமோ எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம பகவானை நினைக்கிறோமோ அந்த பாதையை தான் நம்ம ஸ்வீகாரணும். அதே தான் இன்னைக்குமே. அதுதான் நம்மளோட ஒரு மெயின் எய்ம் இன் லைஃப். என்னன்னா கிருஷ்ணா உணர்வோட இருக்கணும். கிருஷ்ணா உணர்வோட நம்ம எல்லாத்தையும் சொல்லணும். நம்ம குழந்தை சொல்லி தரணும். நம்ம எல்லாரும் இதுக்கெல்லாரும் யாரெல்லாம் வர முடியுமோ அதுல நம்ம இது பண்ணி அவளுக்கு எப்படி நல்ல கைட்லைன்ஸ் பண்ணணுமோ அது மாதிரி நம்ம பண்ணணும். அடுத்தது மாதாஜி. கேள்வி: மனிதன் பாவத்தை தள்ளுவது எது? பதில்: அதுவே காமம். இது ரஜகுணத்தில் பிறக்கிறது, பின்னர் கோபமாக குரோதா மாறுகிறது. இதுவே இந்த உலகின் எல்லாவற்றையும் ஒழுங்கு எதிரி. நம்மளோட லைஃப்ல எதுல பாவம் நம்ம எப்படி தள்ளுறோம்? நம்மள பாவத்தை எப்படி தள்ளுறோம்? இதனால காமத்தால தான். இதனால இது வந்து எந்த குணத்துல இருக்கு? ரஜகுணம் இருக்கு. 3 குணம் இருக்கு நம்மளுக்கு. சத்துவ குணம், ரஜகுணம், தமஸ் குணம். சத்துவ குணக்கார யாரெல்லாம் இருப்பா? அவ வந்து என்னைக்குமே குட்னஸ்லயே இருப்பா. அவ என்னைக்குமே அவளுக்கு என்னைக்குமே கோவமே வராது. அவ வந்து ஜாஸ்தி இன்னொருத்தரப்பட்ட பேராசையப்பட மாட்டா. அகங்காரமே இருக்காது. அவ வந்து நல்ல பாதையில போவா. கோவிலுக்கு போயிண்டு சான் பண்ணிண்டு எத்தனைக்கு எத்தனை புஸ்தகம் எல்லாம் எவ்வளவு படிக்குமோ அந்த மாதிரி யோஜனையே வந்துட்டு இருக்கும். அவ வந்து இந்த ரஜகுணத்துல இருக்கிறவா எப்படி இருப்பா? காமத்திலேயே ஐயோ அவளுக்கு பேராசை எக்கச்சக்கம். அவன் மனசுல என்னைக்குமே சமாதானமே கிடையாது. எது வேணும்னா இது வேணும்னா இன்னும் வேணும், என்ன வேணும். அது வந்து அது கிடைக்கலன்னா வச்சுக்கோ, ஐயோ நம்மளுக்கு கிடைக்கல, அது கோவம் வருது. அது கோவம் தான் நித்தின்னு உங்களுக்கு சொன்னேன். அந்த கோவம் வந்து எப்படி மாறுறது? வாளோட உடம்பு தானே பாதிக்கப்படுறது. குடும்பம் வந்து சந்தோஷமா இருக்கா? இல்ல. அந்த கோவத்தை யார்கிட்ட வந்து காம்பா? வீட்டுல இருக்கட்ட தானே காட்டுவேன். இதுல என்ன பிரயோஜனம்? அது எதுக்கா காமத்துல உணர்வு வந்து நம்ம அந்த காமத்தால அந்த கோவம் வந்து அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணாம நம்ம என்ன பண்றோமோ அந்த கோபத்துல அப்ப நம்மளுக்கே புரியாது. அதுக்கப்புறம் வந்து நம்மளே யோசிப்போம், ஐயோ நம்ம ஏன் இவ்வளவு கோச்சுட்டோம்? எதனால காரணம்? நம்ம உடம்பு நம்ம வந்து சஃபர் பண்றது யாரு? கோவம் வந்து என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்லி பிளட் ப்ரெஷர் ஷூட் அப் ஆகும். அப்புறம் வேற காம்ப்ளிகேஷன்ஸ் கூட வர அவசியம் இருக்கல, சான்சஸ் இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம கோபத்தை வச்சுட்டு இவ்வளவு காமத்தை வச்சுட்டு எதுக்காக இந்த உலகத்துல இவ்வளவு ஆசைப்படணும்? எதுக்கு நப்பாசைப்படணும்? எதுக்காக பேராசைப்படணும்? ஏதோ இருக்கிறத வச்சுட்டு சமாதானமா இருந்தா என்ன தப்பு அதுல? அதனால திருப்பி வீட்டுல கூட நிறைய பேர் இருக்கா, அந்த மனைவிகள் கூட எனக்கு இது வேணும், அது வேணும். அந்த இதுல குடும்பத்திலே அவ சூழ்நிலையே அவ வந்து ஐயோ நம்ம பொண்டாட்டி இது கேட்டாலே, இது வேணும்னு சொன்னாலே, அது வேணும். அவளும் புரிஞ்சுண்டு ஒரு பொண்டாட்டி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கு. நம்ம வந்து எப்படி இது பண்ணா நம்ம இவ்வளவு சம்பாதிக்கிறேன், இவ்வளவு சம்பாதிக்கிறத நம்ம வீட்டை எப்படி மேனேஜ் பண்ணணும், இதுல இருந்து நம்ம எவ்வளவு சேமிக்க முடியும், இதுல இருந்து சேமிச்சா நம்மளுக்கு எவ்வளவு இது பண்ணணும், அட்வான்ஸா நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், அந்த மாதிரி யோசிச்சு ஜாஸ்தி பணத்தாசையே வச்சுக்காம இருக்கிறதுல வச்சுட்டு திருப்தியா மனசுல கடவுளை நினைச்சுட்டு அது மாதிரி இதுல வந்து எதுல எதிரி எது? இந்த வந்து கோபம் காமம் தான். காமத்துல இருந்தான்னு வச்சுக்கோங்க, அதுல இருந்து நீங்க
வர முடியாது. இந்த காமத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னா ஒரே வழி. நம்ம வந்து பகவான் என்ன கொடுத்திருக்காரு கலிகாலத்துல வந்து சைத்தன்ய இவர் பிரபுஜி என்ன கொடுத்திருக்காரு நம்மளுக்கு? சங்கீர்த்தனம் பண்ணுங்க, சங்கீர்த்தனம் பண்ணுங்க, திருப்பி திருப்பி அதே தான் நம்மளுக்கு சொல்லிட்டு இருக்காரு. ஹரே கிருஷ்ணா. மத்த 3.38 படிக்கிறீங்களா யாராவது? तू मे नौ व्रियते वह्नि यथा तर्षो मलेसन यतोल्पेन वृते तु कर्पस्तदा तेने तम् आवृतम्. எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளினால் உயிர்வாளிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி. இதுல என்ன சொல்லிருக்குன்னா, எதுல நெருப்பால புகையிறது, அதே மாதிரி கண்ணாடி இருந்தா தூசியாருது, அதே மாதிரி வந்து கருப்பையாலும் மறைக்கப்படுகிறது. அதேதான் காமத்தின் வந்து பலவேறு நிலைகளும் உயிர்வாழிகள் வந்து அதுல ஹைடாரா தெரியும். அதனால என்ன, உயிர்வாழிகள் வந்து தூய உணர்வு வந்து 3 நிலைகள் இருக்கு. ஒண்ணு வந்து அதுல வந்து என்னன்னா அந்த நிலைகள்ல இருந்து வெளியில வரணும். எப்படி நெருப்பு இருந்தா புகை வருமோ, கண்ணாடி தூசியால கருக்கருவிகள் மறைக்கப்பட்டிருக்கும் போது காமமும் நம்மளோட பலவேறு தோற்றங்களிலும் உயிர் வாழிக்குள்ள நம்ம மறைச்சுட்டு இருக்கோம். அது வந்து இந்த காமத்தோட புகையை வந்து நம்ம கம்பேர் பண்ணும்போது நம்ம அந்த நெருப்புல வந்து நம்மள வந்து காண முடிகிறது. அதை வந்து நம்ம ரியலைஸ் பண்ணிட்டு, அதே மாதிரி என்னது நம்மளோட ஆத்மா இருக்கிறது பாருங்க, கிருஷ்ண உணர்வு வந்து ஒரு நல்ல வெளிக்காட்டு இருந்துட்டு அந்த புகையினால முடிபட்டிருக்கும். நெருப்பு மாதிரியும் நெருப்புல இருந்து புகை இல்லைன்னால் வந்து ஒண்ணுமே நம்ம வந்து நெருப்பு தெரியாதுல்ல. அது மாதிரி இந்த சூழ்நிலையில நம்ம என்ன பண்ணணும், கிருஷ்ணா உணர்வில் வந்து ஆரம்ப நிலையில இருந்து நம்ம வந்து எப்படி கண்ணாடியில் உள்ள தூசி இருக்கோ அந்த மாதிரி பற்பலாக ஆன்மீக வழியா நம்மளோட மனசு கண்ணாடியை வந்து தூய்மை எப்படி படுத்த முடியுமோ அதான் குறிக்கிறது இதெல்லாம். அதனால என்ன, இறைவன் திருநாமங்களை உச்சரிப்பதே மிக சிறந்த வழி. அதனால அந்த வந்து எப்படின்னா, அந்த கருப்பையில வந்து எப்படி நம்மளுக்கு வந்து வந்து ஒரு அசைய முடியாம இருக்கோ, அந்த கருப்பையால் வந்து கருவின் வந்து உதாரணம் கதியற்ற நிலை குறிப்புது. அந்த வந்து குழந்தை அங்கேதான் இருக்கு இல்லையா, அதுக்காக வெளியில வர முடியாது, ஒண்ணுமே பண்ண அதே மாதிரிதான் இருக்கு. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை என்னன்னா, மரங்களில் எல்லாம் வந்து ஒரு வாழ்க்கையை கூட நம்ம ஒப்பிடலாம். அதனால வந்து மரங்களும் ஒரு உயிர்வாழிகள் தானே. ஆனா அளவு கடந்த யாரு காமம் வந்து காரணத்தால் அந்த வந்து எல்லாமே ஃபுல்லா உணர்வுல இருந்து வெளியில வந்து வாழ்நிலையே என்னைக்குமே அவ வந்து நரகமா ஆக்கி விடுறா. அதுதான். அதனால என்னைக்காக நம்ம வந்து இந்த ஒரு ஆன்மீக வாழ்வு எப்படின்னா, ஒரு வந்து நம்ம வந்து நல்லதா என்னைக்குமே நம்ம என்னைக்குமே ஆன்மீக உலகத்துல போய் நம்ம வந்து சங்கீர்த்தனம் ஸ்லோகம் சொல்லி நம்ம இதுல எப்போ கோவம் வந்தா வச்சுக்கோங்க, நம்ம வந்து ஒரு சாண்டிங் எடுத்துட்டு ஒரு அமைதியான இடத்துல ஒரு ரவுண்ட் பண்ணாலே நம்மளுக்கு எல்லாம் தெளிவாயிடுவோம். நம்ம இதுல இருந்து வெளிப்பட்டுடுவோம். அதனால இந்த காமம் கோபத்திலேருந்து எல்லாமே வெளிப்படுத்திடுவோம். அதனால நம்ம வந்து ஒரு கிருஷ்ண உணர்வை நம்மளை வந்து எப்படி நம்மளுக்கு வந்து வழிகாட்டுறாளோ அந்த வழிகாட்டின் மூலம் நம்ம இது பண்ணி நம்ம காமா என்கிறத எதிரியே கூட நம்மளால வெல்லப்பட முடியும். அதுதான் இதுல சொல்லியிருக்கேன். அடுத்த ஸ்லைடு மாதாஜி. சக்தியின் வரிசை முறை. ஜடப்பொருட்களை விட புலன்கள் உயர்ந்தவை, புலன்களை விட மனம் உயர்ந்தது, மனதை விட புத்தி உயர்ந்தது. பாருங்க, முதலாம் சொல்லி ஜட பொருட்கள் இருக்கு, அதோட புலன்கள் வந்து அதோட கம்பேர் பண்ணியிருக்கான். அப்புறம் இன்னொரு ஸ்டெப் என்ன, புலன்களை விட மனசு உயர்ந்து, மனசு விட்டு புத்தி தான் உயர்ந்தது. பாருங்க புலன்கள், அப்புறம் நம்ம புலன்கள் வந்து ஸ்டெப் வருது பாருங்க, மனத்துல இருந்து புத்தி வருது, புத்தி தான் ஆன்மா, ஆன்மா இருக்கிறத நம்ம ஆன்மாவோட இதுலதான் நம்ம வரணும். என்னைக்குமே புலன்கள் நம்ம என்னைக்குமே விடுபடணும். புலன்களை விடுபட்டா நம்ம மனசுல ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் நம்மளுக்கு வரும். அது செல்ஃப் கண்ட்ரோல் வந்தா நம்ம என்ன பண்றோம், எது தப்பு பண்ணோம், எது கரெக்டா இருக்கணும், நம்ம எங்க வழி தவிரோம், எதனால நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு மனசுல சஞ்சலம் ஏற்பட்டு இருக்கிறது, அது நம்மளே நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கணும். நம்ம மனசுதான் நம்மளுக்கு கண்ணாடி இல்லையா. அந்த மனசுலயே நம்ம வந்து அனலைஸ் பண்ணி என்ன தப்பு பண்ணோம், எதுனா பண்ணோம், எதுல இருந்து இது பிடிச்சு, அது மனசு வந்து புத்திக்கு போறது.
புத்தி சொல்றது, புத்திக்கு வந்து ஆன்மாக்கு போறது. அதனால இந்த வந்து நம்ம ஆன்மாவை தூயமா வச்சுக்கணும், அதுதான் முக்கியமான இது. அதனால நம்ம எவ்வளவுக்காலும் இந்த புலன்கள் உணர்ச்சிகளோட வெளியில வரோமோ, இந்த புலன்கள் தான் பெரிய எதிரி. அதனால புலன்கள்ல இருந்து நம்ம வெளியில வந்தா நம்ம அந்த மனசுல இருந்து புத்திக்கு வரும், புத்தில இருந்து நல்ல ஆன்மா, நல்ல நம்மளோட மனசுல வந்து ஒரு நல்ல நம்ம மனசு நல்ல குட் தாட்ஸ் வரும். குட் தாட்ஸ் வந்தாலே நம்மளோட மனசு நிம்மதியா இருக்கும். அடுத்தது மாதாஜி, ஆன்மீக வெல்லுங்கள். எல்லாமே நம்ம ஆன்மீக நுண்ணறிவால் புத்தி மனசு உறுதிப்பட வேண்டும். இவ்வாறு செய்வதன் மூலம் காமம் என்று வெல்ல முடியாத எதிரியே வீழ்த்த முடியும். இது என்ன சொல்லணும், நம்ம வந்து என்னைக்குமே மனசுல துள்ளி இன்னொருத்தரை பத்தி வந்து ஒரு துஷ்கிரகினோ அந்த இது வந்து மனசுல கொண்டே கூடாது. என்னைக்குமே இன்னொருத்தரை பத்தி நல்லதே நினைக்கணும். நல்லதே நினைக்க முடியலன்னா வந்து ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ண போங்கோ, ஹெல்ப் பண்ண உதவி பண்ணுன்னா பண்ணுங்கோ. இல்லாட்டா அட்லீஸ்ட் அவளை பத்தி தப்பா சொல்லாதேங்கோ, தப்பா பரப்பாதேங்கோ, தப்பா வம்பு பேசாதேங்கோ, இன்னொருத்தரை பத்தி நல்லதே நினைங்கோ. அவளுக்கு இல்லைன்னா என்னைக்குமே நம்ம அவளுக்கு இல்லையா நம்மளுக்கு பகவானே அவளுக்கும் நல்ல புத்தி கொடுங்கோ, அவளுக்கு நல்ல இது கொடுங்கோ, அவளுக்கு என்ன வேணுமோ அது அந்த மாதிரி நல்லதாவே யோசிங்கோ. ஒருத்தரை பத்தி தப்பா யோசிக்காதீங்கோ, இன்னொருத்தரை பத்தி என்னைக்குமே அகங்காரம் கொண்டு வராதீங்கோ, என்னைக்குமே இன்னொருத்தரோட கெட்ட உணர்வுகளை கொண்டு வராதீங்கோ, அப்புறம் இன்னொருத்தரை பத்தி தப்பா பேசாதீங்க. எல்லாமே நல்லா நடக்கணும். அது மாதிரிதான், அந்த மாதிரி ஒரு காமத்தோட புத்தியோட இருக்காதீங்கோ. என்னைக்குமே வந்து அது என்னைக்கு நம்ம காமத்துல இருந்து வெளியில வருமோ அதுல அப்படிதான் அவளை எதிரியா நம்மளே வீழ்த்த முடியும். இல்லாட்டா அந்த காமத்துல நீ வெளியில வரலன்னா நம்மளுக்கு வந்து திருப்பி இந்த சைக்கிள் ஆஃப் பர்த் டெத், அது மாதிரி புனர்ஜென்மம், இதுலயே நம்ம சுண்டுட்டே இருப்போம். என்ன இந்த லைஃப்ல என்ன இருக்கு, இப்போ இன்பம் இருக்கு, அடுத்த நிமிஷம் துன்பம். நம்மளுக்கு இன்னைக்கு என்ன வரும், அடுத்த செகண்ட் என்ன வரும் நம்மளுக்கே தெரியாது. அது பகவானோட விதிக்கப்பட்டதான் எல்லாம். அதனால நம்ம வந்து என்ன நல்லத யோசனை நல்லது பண்றோமோ, நல்ல தானம் தர்மமோ, பூஜை பண்றோமோ, பகவான்கிட்ட நம்ம வந்து ஸ்மரணம் பண்றோமோ, பகவானை நினைக்கிறோமோ, பகவானோட பத்தி எல்லாத்தையும் விஷயம் பேசுறோமோ, இந்த கிராம கதை பேசாம இந்த மாதிரி பகவானை பத்தி சொல்லி அது நம்மளுக்கு என்னெல்லாம் கதை தெரியும் அதெல்லாம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி அப்புறம் எப்படி கிருஷ்ணா உணர்வு இன்னொருத்தரையும் கொண்டு வர முடியும். ஏன்னா இந்த காலத்துல என்ன எங்க பார்த்தாலும் கொலை இதுதான் நடந்துட்டு இருக்கு. இந்த கொலை என்னவோ எல்லாரும் கரிகா கட் பண்ற மாதிரி ஒருத்தர் கொண்டு இருக்காரு. இதுல என்ன பிரயோஜனம், ஒருத்தருக்கு எதிராயின்னு இருக்கு. இதுல என்ன பிரயோஜனம், இன்னொருத்தரோட இது பண்ணா நீ எந்த உலகத்துக்கு போய் சேருவ, நரக உலகத்துக்கு போனோமா உங்களுக்கு, இல்லாட்டா நம்ம வந்து மோட்ச உலகத்துக்கு போனோமா, இல்லாட்டா நம்ம கோகுல கிருஷ்ணர் உலகத்துக்கு போனோமா. அதனால எவ்வளவுக்களோ நம்ம ஸ்மரணம் பண்றோமோ, எவ்வளவுக்களோ நம்ம கீர்த்தனம் பண்றோமோ, எத்தனைக்கு அதுல நம்மளுக்கு வந்து நல்ல புத்தி வந்து நம்ம வந்து ஃபியூச்சர்ல நம்ம வந்து நிறைய இது பண்ணி நம்மளுக்கு பகவான் உணர்வு நம்மளுக்கு கொண்டே வந்துட்டு இருக்கணும். அதுக்கு நம்ம பகவான் உணர்வு கொண்டு வர என்னெல்லாம் பண்ணணும்னு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் இது பண்ணி நம்ம கிருஷ்ணா உணர்வுல வந்தாதான் இது நம்மளுக்கு தெரியும். அடுத்தது மாதாஜி, கடமை பற்றி இல்லாமல் கடமை செய், தியாகம் செயலை கடவுளுக்கு அர்ப்பணி, கட்டுப்பாடு ஆன்மீக புத்தியால் மனதுவேல். நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு, கடமை என்னது பற்றி இருக்கக்கூடாது. உங்களோட கடமையை பண்ணணும், ஆனா வந்து பற்றி இல்லாமல் பண்ணணும். இது நான் பண்ணினேன்னு சொல்லி காமிக்கவே கூடாது, ரொம்ப தப்பு அது. நான் இது பண்ணேனே, நான் இல்லாம இந்த வீட்டுல ஒண்ணும் இல்லை, நான் இருந்ததுனால தான் எல்லாம், அந்த மாதிரி ஒண்ணுமே கிடையாது. பகவான் உங்களை செய்ய வைக்கிறார், நீங்க பகவானோட இவர் டிவோட்டி, அந்த பகவான் சொல்றத நீங்க இது பண்றீங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு நீங்க இன்ஸ்ட்ருமெண்ட் தான், ஒண்ணுமே ஒருத்தருக்கும் ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு நாளைக்கு இல்ல, என்ன இருக்குன்னா என்ன நம்ம போச்சு என்ன கொண்டு போறோம், நம்ம எல்லாத்தையும் களமா செஞ்சு எல்லாத்தையும் இது பண்ணிட்டா அதுதான் மெயின் எய்ம் இன் லைஃப். அதே மாதிரி தியாகம் செய்யணும், ஆனா அத வந்து சொல்லி காமிக்க கூடாது. நான் இந்த தியாகம் பண்ணேன், நான் இந்த சாக்ரிஃபைஸ் பண்ணேன், என்னாலதான் அப்படி ஆச்சு, நான் இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை, நான் சாக்ரிஃபைஸ் பண்ணினால்தான் உங்களுக்கு கிடைச்சது, இல்லாட்டா நீங்க இருந்தா அப்படி கிடைச்சிருப்பீங்களா, நீங்க எப்படி இந்த அந்த மாதிரி ரொம்ப தப்பு. நம்ம என்ன தியாகம் செஞ்சாலும் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் சொல்லிடணும் அதுக்கப்புறம். அதனால நம்ம என்ன பண்றோம், பாவம் புண்ணியத்துல நம்ம வந்து அக்கௌண்ட் வந்து டேலி ஆயிடும். நம்ம புண்ணியமே பண்ணிருந்தோம்னா அதுலாட்ட பாவமே பண்ணியிருந்தா அக்கௌண்ட் எப்படி டேலி ஆகும். திருப்பி சுத்தி நம்ம எங்க வருவோம், திருப்பி இந்த புனர்ஜென்மம் இது திருப்பி இதுலயே சைக்கிள்லயே இருந்துட்டு இருப்போம். நமக்கு இந்த சைக்கிள்ல இருந்து வெளியில வரணும் என்னன்னு நம்மளுக்கு எல்லாம் ஆன்மீக குருலாம் சொல்றாரு. அதையே நம்ம ஃபாலோ பண்ணி அவர் எப்படி சொல்றாளோ அது மாதிரி இது பண்ணி படிப்படியா நம்ம கிருஷ்ணாவோட விழா வந்து எல்லாரையும் கொண்டு வரணும். அதே மாதிரி கட்டுப்பாடு என்ன,
என்னைக்குமே ஒரு கண்ட்ரோல் இருக்கணும், மனசுல ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும். அது எதனால முடியும்? அந்த ஆன்மீக புத்தியால தான் முடியும். அது பாருங்க, இதுல என்ன காமிக்கிறார் பாருங்க, ஜட ஆசைகளை விடுவித்து உயர்ந்த ஆன்மீக நிலையில் நிலை பெறுங்கள். இத பாருங்க, பகவான் பாருங்க, இது வச்சுட்டு இருக்காரு இல்லையா, இல்ல கடிவாளம் மாதிரி. இந்த மாதிரி நம்ம கடிவாளம், நம்மளோட மனசு எப்படின்னா, நம்ம மனசு நம்ம தான் கண்ட்ரோல்ல வச்சுக்கணும். அது எங்க நம்ம மனசுல அலப்பாஞ்சு வச்சுக்கோங்க. எப்படி குதிரையை எப்படி பகவான் எப்படி இழுக்கிறாரோ அதே மாதிரி நம்ம மனசால நம்மளே நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும். ஐயோ, நம்ம இது நம்ம மனசுல தப்பு, இது நம்ம இந்த மாதிரி நினைக்கவே கூடாது. இந்த மாதிரி நம்ம கடிவாளம், நம்ம மனசை ஒரு கண்ட்ரோல் பண்ணிட்டுணும். அதே மாதிரி அந்த மனசுல கண்ட்ரோல் பண்ணிட்டாதான் நம்ம இதுல இருந்து இந்த பௌதிக உலகத்துல இருந்து நம்ம வெளிப்பட வரணும். நம்ம பௌதிக உலகத்துல இருந்து வெளிப்பட்டு ஆன்மீக உலகத்துக்கு வரணும். மாயாங்கிறது ரொம்ப டேஞ்சரஸ். மாயா காத்துட்டு இருக்குமா, நீங்க எப்போ வரேன், நான் உங்ககிட்ட வருவேன்னு. அந்த மாயா இருந்தாலும் என்னைக்குமே நம்ம லைஃப்ல எப்படியுமே சக்சஸ் ஆகவே கூடாது. இந்த மாயாவில இருந்து, இந்த மாயாவோட ஒரு பைண்டிங்ல இருந்து நம்ம வெளியில எப்படி நம்ம ஆன்மீக உலகத்துக்கு போனோமோ அதான் யோசிக்கணும். ஆனா மாயா ரொம்ப கெட்டிக்காரியாவோ, மாயா காத்துட்டே இருப்பலாம். இவர் எப்ப நம்ம கிட்ட வருவான், அதனாலதான் ஜனஆசைகள் எல்லாம் விட்டுட்டு ஒரு உயர்ந்த ஆன்மீக நிலையில நம்ம ஒரு அந்த வழி காட்டுற, யார் வழி காட்டுறாளோ அவளோட இதை ஃபாலோ பண்ணி அந்த மாதிரி என்னெல்லாம் இது பண்ண முடியுமோ அந்த மாதிரி நம்ம இன்னைக்கு என்ன பண்ணோம், நாளைக்கு என்ன பண்ணோம், இன்னைக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணோம், ஒரு மனசுல நம்ம போட்டுக்கணும், ஒரு மைண்ட்ல அந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது பஞ்ச தத்துவ மகாமந்திரம். உங்களுக்கு பிரபுபாதா பத்தி எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? நன்னா அவர் எப்படி கஷ்டப்பட்டு நம்மளோட இஸ்கான் டெம்பிள்ல பண்ணார், எப்படி 108 டெம்பிள்ஸ் பண்ணார், அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு இதுல படகுல இது பண்ணி அப்ராடு போனார், அங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டத்துல இருந்தார். அதே மாதிரி இதுலயே கப்பல்லையே அவர் கையில எவ்வளவு இருந்தது, 35 ரூபாய் இருந்தது அவர் கையில. அந்த மாதிரி அவருக்கு விசா கிடைக்கல, இன்னொருத்தரோட ஹெல்ப்பால போனார். என்னெல்லாம் அங்க பட்டார். அங்க போய் இருந்தா நியூயார்க்ல எப்படிலாம் அவர் இருந்தார். அங்க எல்லாம் குடிக்கிறவா எல்லாம் பக்கத்துல இதெல்லாம் எல்லாரும் அங்கேயே ஒருத்தர் செத்து போயிருந்தாரா யாரும் அங்க. அதே மாதிரி அவர் அங்க போய் அந்த மாதிரி வீட்டுல பணம் இல்ல கையில, அவர் என்ன பண்ணுவார், பாவம் ஒண்ணுமே இல்ல தெரியல, மனைவி எல்லாம் அவனுக்கு அவங்க டீ வாங்கி தரலையே, அந்த பணத்தை அவ பிசினஸ்லயும் அவர் டவுன் ஆயிட்டார். அதுக்கப்புறம் மனைவி மக்கள்கிட்டேருந்து அவர் இது இல்லை. அதனால கரெக்டா அவர் என்ன சொன்னார், அவரோட ஆன்மீக குரு, நீ போ, நீ இந்த மாதிரி பிரச்சனை பண்ணு, இந்த மாதிரி கிருஷ்ணா உணர்வு பத்தி. அந்த ஒரே காரணத்துக்காக பிரபுபாதா எவ்வளவுலாம் நீங்க அவரோட புஸ்தகம் படிச்சேன்னு வச்சுக்கோங்க, உங்க கண்ணுல இருந்து ஜலம் வரும். யார் இப்ப நம்மளுக்கு ஒரு ஜுரம் வந்தாலே படுத்துட்டாலும் முடியாம இருக்கு. இந்த மாதிரி 2 ஹார்ட் அட்டாக் நீங்க அவரோட அந்த கப்பல் பிரயாணம் பண்ணினது 2 ஹார்ட் அட்டாக்ல இருந்து வெளியில அவர் எப்படி புஸ்தகம் கடைசியை மட்டும் அவர் புஸ்தகம் எழுதிட்டு இருந்தாருன்னா பாத்துக்கோங்க. அவர்கிட்ட பணம் இருக்காது பிரிண்ட் பண்றதுக்காக, நடந்து போவார் எல்லா இடத்துக்கும் தெரியுமா, நடந்து போய் எல்லாத்தையும் இது பண்ணி எல்லாம் இது பண்ணுவார். அந்த மாதிரி கஷ்டத்தை இது பண்ணிருந்தால நம்மளும் அந்த மாதிரி அவரோட பிரபுபாதாவோட பாதையில அவரோட ஆன்மீக உலகத்துல எப்படி இருக்குவோம், நம்மளும் அதே மாதிரி எக்ஸாம்பிள் அவரோட புஸ்தகம் எல்லாம் நிறைய படிச்சான்னா உங்களுக்கு அதை வர பத்தி தெரியும். அதனால நீங்க பிரபுபாதா பத்தி படிச்சுட்டே இருந்தா, சொல்லிட்டு இன்னைக்கு சொல்ல முடியாது, இருந்தா கூட ஃபர்ஸ்ட் டே சொல்லிருக்கணும். இருந்தாலும் எனக்கு முதல்ல உங்களுக்கு பிரபுபாதா பத்தி ஷேர் பண்ணணும். நிறைய நீங்க புஸ்தகம் படிச்சிருப்பேன், உங்களுக்கு எல்லாம் தெரியும். இருந்தா கூட அவரோட பாதையில நம்ம அவர் சொன்ன பாதையில ஆன்மீக பாதையில நம்ம எல்லாம் போனோம். அதே மாதிரி அவர் தான் நம்மளுக்கு எல்லாம் வழிகாட்டி, அவராலதான் எல்லாம் இந்த மாதிரி இவ்வளவு இஸ்கான் எவ்வளவு டெம்பிள் எவ்வளவு இது பண்ணிருக்காரு, எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு அவர். அதுக்காக ஹிப்பியஸ்க்கெல்லாம் முன்னாடி இருந்தது, அவள் திருந்தி அவள்லாம் இந்தியன்ஸ் அவ்வளவு உத்தரவாரில் அங்க போயிட்டு அவளெல்லாம் இது பண்ணி ரொம்ப பெரிய இஸ்கான் பெரிய கிரேட் இதாகி அதுல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு அவர். அதெல்லாம் உங்களுக்கு நம்ம அப்புறம் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா எல்லாரும் புரிஞ்சுதா?